தனுஷ் பற்றின ஒரு சூப்பரான அப்டேட்டோட தாங்க வந்திருக்கேன். என்ன அப்டேட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆக்டர் தனுஷ் பார்த்தோன்னா கோலிவுட், பாலிவுட், ஹாலிவுட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் கலக்கிட்டு இருக்காரு. எல்லா லாங்குவேஜஸ்லையும் கால் பதிச்சுட்டாரு. அவரோட திறமையை நிரூபிச்சுட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இப்படி இருக்க நிலையில் ரீசெண்டாக பார்த்தோன்னா ஹாலிவுட்டில் தி கிரே மேன் அப்படின்ற படத்தில் நடிச்சிருந்தாருன்னு தெரியும். அந்த படத்தோட ப்ரொமோஷன்ஸ் அப்போ எடுத்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் கூட நம்ம பார்த்துருந்தோம் இல்லையா. அந்த படமும் நல்ல வரவேற்பு பெற்றுட்ருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது அவெஞ்சர்ஸ் படத்தை டைரக்ட் பண்ண டைரக்டர்ஸ் ருசோ பிரதர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். இந்த படத்தில் ஒரு சின்ன கேரக்டர், அதாவது சின்ன போர்ஷன்ஸில் தான் ஒன் ஆஃப் த ஏஜென்ட்டாக லோன் வோல்ஃப் அப்படின்ற கேரக்டரில் நம்ம தனுஷ் நடிச்சிருந்தாரு. சின்ன போர்ஷனாக இருந்தாலுமே அவருக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருந்தது. ஸோ இப்போது இந்த லோன் வோல்ஃப் அப்படின்ற கேரக்டரை பேஸ் பண்ணி ஒரு தனி படம் வரப்போகிறதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் தான் இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பார்த்த ரசிகர்கள்லாம் பயங்கரமாக குஷி ஆகிட்டாங்க. ஏன்னா அந்த லோன் வோல்ஃப் அப்படின்ற ஒரு கேரக்டர் பார்த்தோன்னா அந்த படத்தில் ரொம்ப முக்கியமான ரோலாக இருக்கும். அண்ட் அதுக்கு எக்கச்சக்கமான ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ இப்போ வந்து இது தனி படமாக வரப்போகுது அப்படின்னா சொல்லவா வேணும். சரி, ஓகே, இதை பற்றின இன்னும் நிறைய அப்டேட்ஸ்லாம் வரும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.